நம்ம சின்ன குழந்தைங்களுக்கு இருமல், நெஞ்சு சளி, அஜீரண கோளாறு, அதுக்கு எப்படி ஈஸியான ஒரு வீட்டு மருத்துவம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அஜீரணத்துக்கு செய்யக்கூடிய இந்த கஷாயத்துக்கு தேவையான பொருட்கள் வெத்தலை 2 எண்ணிக்கை, குருமிளகு, ஜீரகம், ஓமம், மஞ்சத்தூள் ஒரே ஒரு கல் உப்பு, அப்புறம் வெள்ளை பூண்டு அது ஒரு பல் எடுத்துக்கோங்க. அடுப்பில் நம்ம ஒரு பாத்திரத்தை வச்சுக்கோங்க. அது லைட்டாக சூடானோடனே அந்த 1/4 டீஸ்பூன் அளவு ஓமம் போடுங்க. கேஸ் நீங்கள் எப்பவுமே சிம்மில் வச்சுக்கோங்க. ஜீரகம், அப்புறம் 2 குருமிளகு, ஒரு சின்ன பிஞ்சு மஞ்சள், ஒரே ஒரு கல் உப்பு, இதெல்லாம் போட்டு லேசாக வருங்க. இந்த வெத்தலையை நல்லா கழுவிட்டு நல்லா பிச்சு போட்டு நல்லா வதக்கிட்டு 1 டம்ளர் அளவு தண்ணியை அந்த பாத்திரத்தில் ஊற்றுங்க. அந்த 1 டம்ளர் தண்ணி 1/2 டம்ளராக வத்துற வரைக்கும் நல்லா கொதிக்க விடுங்க. தண்ணியை வடிகட்டி இளஞ்சூட்டில் சங்கு இல்லைன்னா ஒரு 1/4 டம்ளர் அளவுங்க. ஒரு 6 மாதத்துக்கு அப்புறம் இருக்கிற குழந்தைங்களுக்கே நீங்கள் இந்த மருந்து கொடுக்கலாம்.